ஐயோ 5 பைசா கூட இல்லையே. நான் பரதநாட்டியம்ல வணக்கம் சொன்னேன், இது கூட தெரியல. ஆஹா, சீனியர் வச்சுட்டாண்டி கண்ணு. இனி நீ அவ்வளவுதான். பின்னால வர உன் வீடுங்கிட்ட இருக்கு, போக வேண்டியதானே. தனியா போற இல்ல, கரை தாண்டி போற வரைக்கும் வரேன். உனக்கு தான் ஒண்ணு ஆயிடுச்சுன்னா ஐயோப்பா, உன் கருசனை ஒண்ணு எனக்கு வேணாம், எங்களுக்கு தெரியும். உன் வயசு என்ன? நல்ல வயசு தான், 22. I'm 23. பரவாயில்ல, நீ என்ன விட சின்ன பையன். அப்பா கேட்டா நீ என் தம்பி மாதிரின்னு சொல்லிடுறேன். கேட்டார்னா பார்த்தாருனா. பத்திரமா போகணும், சரியா? பஸ்ல போகும்போது எட்டி பார்க்க கூடாது, கை நீட்டக்கூடாது, பேபி. அப்புறம் தனியா எங்கேயும் போக கூடாது. சிரிக்காத பேபி, இதெல்லாம் ஓவர் ஃபீலிங் பேபி, உடம்புக்கு ஆகாது. யார் உனக்கு இதெல்லாம் கத்து கொடுக்குறா? ஒரு ஃப்ளோல தானா வந்து பேபி. பேபி, உங்க எக்ஸ்கர்ஷனுக்கு நானும் கூட வர முடியாதா? ஸ்கூல் எக்ஸ்கர்ஷன். ரோட்ல ஒரு மாடு இருக்கு. இரும்பு மாடா பசு மாடா? ஏதோ ஒரு மாடு. இப்போ அதுகிட்ட நீ போ அப்படின்னு சொன்னா அது போகுமா? போகாது. அதுல அது முதுகுல இருக்கு, தட்டி தட்டி போன்னு சொன்னா தானே போகும். அதுக்கு எனக்கு நீ நிதானமா இல்ல, உன் கால் தரையில படல. முதல்ல நில்லு, அப்புறம் வந்து சொல்லு. மஞ்சு கொத்து பீகாக்குன்னு ஒத்து வைக்கக்குள்ள உயிரே போயிடுச்சு. 2017 தானே பேபி? செக் பண்றியா? அப்ப 17 இல்லையா பேபி?